ஹாய் ஹலோ வெல்கம் டு நம்ம சென்னை ஆஸ்கார் இன்ஸ்டியூட் மக்களே. ஸோ இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நேராக வீடியோக்குள்ளே போய் பார்த்துருவோம். நம்ம வந்து ரீசனிங் சீரியஸ் பார்த்துக்கிட்டு இருந்தோம் இல்லையா? ஸோ இது வரைக்கும் 4 வீடியோ முடிச்சிருக்கோம். இன்னைக்கு 5வது வீடியோ 4வது டாபிக். என்ன டாபிக் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வென் படங்கள், சரிங்களா? வென் டயக்ராம். ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு ரீசனிங் டாபிக்ங்க. இது எல்லாத்துலேயுமே வரும். எதுலெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பேங்கிங், எஸ்எஸ்சி, ரயில்வே, இப்போ நம்ம குரூப் 2A மெயின்ஸ் எல்லாத்துலேயுமே வரக்கூடிய ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு மேஜர் டாப்பிக்கு. ஸோ இந்த வீடியோ நல்லா கவனிங்க, லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? ஓகே, இது நம்ம சிலபஸில் எத்தனாவது இடத்துல இருக்குது? குரூப் 2A மெயின்ஸ் சிலபஸில் எத்தனாவது இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 8வது இடத்துல இருக்குது பாருங்கள். தர்க்க ரீதியான வென் வரைபடங்கள், அதாவது லாஜிக்கல் வென் டயக்ராம்ஸ், இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது அனாலஜி பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸ்டேட்மெண்ட் கன்க்ளூஷன் பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெரிஃபிகேஷன் ஆஃப் த ட்ரூத். ஓகேவா? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது லாஜிக்கல் வென் டயக்ராம். சரி, வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இந்த லாஜிக்கல் வென் டயக்ராம்னா என்ன? ஸோ இது என்ன அப்படிங்கிற கான்செப்டை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம நேராக கொஸ்டின் போயிடலாம். ஸோ இது ஒன்றுமே இல்லைங்க, இது 2 ரிலேஷன்ஷிப்பை கொடுத்து அதுக்காக அதை வந்து நம்ம பிக்டோரியலாக ரெப்ரசன்ட் பண்ணணும், அவ்வளோதான். ஓகேங்களா? ஒரு 3 பொதுவாக 3 கொடுப்பாங்க. குறைஞ்சபட்சமே 3 வேணும், அதிகபட்சம் 4 அந்த மாதிரி கூட வரலாம். என்ன பண்ணுவாங்க அப்படின்னா 4 விதமான உறவுகளை கொடுத்து 4 விதமான ஃபர்ஸ்ட் 4 விதமான கொஸ்டின்ஸ் கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அந்த 4க்கும் இருக்க உறவுகளை நம்ம என்ன பண்ணணும்னா படமா போட்டு காட்டணும், அவ்வளவுதான். இதுதான் நம்ம பண்ண போறோம், சரிங்களா? அது எழுதுவோம் இல்லையா, அதை படமா போட்டு காட்டணும். இப்போ உதாரணத்துக்கு சரி, ஃபர்ஸ்ட் இந்த 2 நம்ம எப்படி படமா போட்டு காட்டுறதுன்னு சொல்லிடுறேன். இப்போ உதாரணத்துக்கு என்ன எடுத்துக்கலாம்னா கிரிக்கெட் அப்படின்னு எடுத்துக்கோங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மோட்டார் அப்படின்னு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பென். ஓகேவா? பென். ஸோ இங்கிலீஷ் தமிழ்லேயும் அதே தான், கிரிக்கெட், மோட்டார், பேனா. ஸோ இது 3க்கு ஏதாச்சும் சம்மந்தம் இருக்கா? பொதுவாக யோசிச்சு பாருங்க, ஒன்றும் கிடையாது இல்லையா? அப்போ என்ன பண்ணணும்னா 3 தனித்தனியாக போட்டுற வேண்டியதான். இது ஒரு ரவுண்டு கிரிக்கெட் அப்படின்னு எடுத்துக்க வேண்டியதான். இது தனியாக இன்னொரு ரவுண்டு போட்டுக்கோங்க, இதை மோட்டார்னு போட்டுக்கணும். அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இதை வந்து பென். ஸோ அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு, சரிங்களா? 3 ரவுண்டு, 3 தனித்தனியாக, எந்த ரிலேஷன்ஷிப்புமே இல்லை. இப்போ இதுதான் பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன் தான், இதுதான், சரிங்களா? இப்போ இன்னொன்று என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா சரி, இது இருக்கட்டும். இதுலேயே இப்போ இந்த மோட்டார், பென்னு இதை எடுத்துருவோம். இதை எடுத்துட்டு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இந்த கிரிக்கெட்டை மட்டும் வச்சுக்கிட்டு 2வதா இங்கே ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறேன், அதாவது விளையாட்டு. 3வதா என்ன கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா 3வதா ஸ்டூடெண்ட்னு கொடுப்போம், மாணவர். ஸோ இப்போ சொல்லுங்க, இது எதுக்கு சம்பந்தம் இருக்கு? ஸோ கிரிக்கெட்டுக்கும் ஸ்போர்ட்ஸுக்கும் சம்பந்தம் இருக்கு இல்லையா? ஆமாம். அடுத்தது ஸ்போர்ட்ஸுக்கும் மாணவருக்கும் சம்பந்தம் இருக்கா? சில மாணவர்கள் வந்து ஸ்போர்ட்ஸில் இருக்கலாம் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். டைரக்ட் ரிலேஷன்ஷிப் எதுவும் இருக்கா? இந்த இடத்துல ஸ்டூடெண்ட் அப்படிங்கிறதுக்கு பதிலாக நான் அத்லெட்டுன்னு கொடுத்தா நீங்கள் யோசிக்கலாம். அத்லெட்னா தெரியும் இல்லையா, தடகள வீரர். இது கொடுத்தா வேற, இவங்க டைரக்டா ஸ்போர்ட்ஸோட ரிலேட்டட். பொதுவாக மாணவர்னா என்னது? ஸ்கூலில் படிக்கிறவங்க தான் மாணவர்கள். விளையாடுறவங்களும் இருப்பாங்க, விளையாடாதவங்களும் இருப்பாங்க. அதனால நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னா இதை வந்து இப்படி ரிலேட் பண்ணக்கூடாது. ஸோ டைரக்ட் ரிலேஷன்ஷிப், நேரடியாக எதுவும் தொடர்பு இருக்கான்னு மட்டும் பாருங்க. அப்படி பார்க்குறப்போ கிரிக்கெட்டுங்கிறது என்னது? ஒரு ஸ்போர்ட்ஸ் தானே. ஸோ கிரிக்கெட் உள்ள வரணும், ஸ்போர்ட்ஸ் வெளியில வரணும். மாணவருங்கிறது தனி, சரிங்களா? இப்போதைக்கு இந்த கொடுத்துருக்க ரிலேஷன்ஷிப் பார்த்தீங்கன்னா தனி தானே, மாணவர், சரிங்களா? ஸோ அப்படி பார்க்குறப்போ இது வராது. இதுதான் கரெக்டான என்ன சொல்றது டயக்ராம். இப்படிதான் பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன். சரி, இதை ஏன் உள்ள போட்டோம்? கிரிக்கெட் ஏன் உள்ள போட்டிருக்கோம், ஸ்போர்ட்ஸ் ஏன் வெளியில போட்டிருக்கோம்னா ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிறதுக்குள்ள தானே கிரிக்கெட் வரும். கிரிக்கெட் ஒரு ஸ்போர்ட்ஸ் இல்லையா? ஆனா கிரிக்கெட் மட்டுமே ஸ்போர்ட்ஸா? இல்ல. ஸ்போர்ட்ஸ்னா என்னெல்லாம் இருக்கு? வேற என்னெல்லாம் இருக்கு? வாலிபால், ஃபுட்பால், பேஸ்கெட் பால், ஹாக்கி, கபடி, எவ்வளோ கேம்ஸ் இருக்கு நமக்கு தெரிஞ்ச ஸ்போர்ட்ஸ். ஸோ கிரிக்கெட் வந்து ஒன் ஆஃப் த ஸ்போர்ட்ஸ். அப்போ இந்த ஸ்போர்ட்ஸ்ங்கிற பெரிய வட்டத்துக்குள்ள கிரிக்கெட்டும் அடங்கும் அப்படிங்கிறது தான் அதுக்கு அர்த்தம்.
ஸோ இந்த மாதிரி தான் இதை நம்ம ரெப்ரசென்ட் பண்ண போகிறோம். ஸோ ஒரு விஷயத்துக்குள்ளே இன்னொரு விஷயம் முழுமையாக அடங்கும் அப்படின்னா உள்ள ரவுண்டு போட்டுக்கணும், வெளியில் பெரிய ரவுண்டை போட்டுக்கணும். சரிங்களா? இதே பாதி அப்படின்னா பாதி, அதாவது பாதி தான் அடங்கும் அப்படின்னா வெயிட் பண்ணுங்க, அதையும் காட்டுறேன். ஓகே, இப்போ பாதி தான் அடங்கும்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா டாக்டர். சரிங்களா? உமன். ஸோ இவங்க 2 பேருக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப்பை பார்ப்போம். ஒரு டாக்டர் தனி ரவுண்டு போட்டுக்கோங்க, அடுத்தது உமன் தனி ரவுண்டு போட்டுக்கோங்க. ஸோ இப்போ யோசிங்களேன், ஒரு சில பெண்கள் டாக்டராகவும் இருக்கலாம் இல்லையா? இருக்கலாம். ஆனால் எல்லா டாக்டரும் பெண்கள்னு சொல்ல முடியாது, எல்லா பெண்களும் டாக்டர்னு சொல்ல முடியாது. அப்போ இந்த மாதிரி இடத்துல தான் என்ன பண்ணணும்னா இது ரெண்டையும் இப்படி போட்டுக்கணும். ஸோ இங்கே டாக்டர், இங்கே உமன். ஸோ இங்கே மெர்ஜா இருக்கு இல்லையா? இதுதான் நம்ம சொல்கிற அந்த ரேஷியோ. ஒரு சில பெண்கள் டாக்டராகவும் இருக்கலாம், ஒரு சில டாக்டர் பெண்களாகவும் இருக்கலாம் அப்படின்னு ரெண்டுக்குமே வரும். ஸோ இந்த நடுப்புற இருக்கிற ஏரியா இருக்கு இல்லையா? இது வந்து என்ன, இதை நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பெண் டாக்டர் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோதான். சரிங்களா? விமன் டாக்டர்ஸ். ஸோ நடுப்புற இருக்க ஏரியாங்கிறது என்னன்னா விமன் டாக்டர்ஸ். சரியா? இதுவே ஓகேங்களா? இதே டாக்டர் விமனை எடுத்துக்கங்க. எடுத்துக்கிட்டு வேற என்ன நம்ம பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இங்க சைல்டுன்னு ஒரு வார்த்தையை சேர்த்துக்கோம், குழந்தை. ஸோ எந்த குழந்தையும் டாக்டரா இருக்க முடியாது. சரிங்களா? சினிமாவில் வேணா அப்படி இருக்கலாம், நிஜத்துல குழந்தை டாக்டரா இருக்குமா? இருக்காது. ஆனால் குழந்தைகள் பெண் குழந்தை இருக்கும் இல்லையா? கண்டிப்பா இருக்கும். அப்போ என்ன பண்ணணும்னா இந்த பக்கம் போடணும். ஸோ இங்க என்ன வரணும்? குழந்தை, சைல்டு. ஸோ இப்போ இந்த ஏரியாலாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகள். இந்த ஏரியா என்ன, அதாவது கலர் மாற்றினா உங்களுக்கு புரியும். ஓகே, ஸோ இந்த ப்ளூ கலர் பார்த்தீங்கன்னா விமன் டாக்டர்ஸ், ரெட் கலர் பார்த்தீங்கன்னா கேர்ள் சைல்டு. சரிங்களா? பெண் குழந்தைகள், பெண் டாக்டர்கள். இப்போ இந்த பிக்சரை நம்ம எப்படி சொல்லலாம்னு பாருங்களேன். இந்த நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, இந்த பிக்சருக்கு நம்ம ரிலேஷன்ஷிப் எப்படி கொடுக்கலாம் அப்படின்னா நடுப்பற இருக்கிறது இருக்கு இல்லையா, ரெண்டாவதுன்னு வச்சுக்கோமா. இங்கே எழுதியிருக்கிறதுல ரெண்டாவது தானே. ஸோ இந்த ரெண்டாவது அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட்டுக்கும் தொடர்புடையதாக இருக்கு, மூணாவதுக்கும் தொடர்புடையதாக இருக்கு. ஆனால் 1க்கும் 3க்கும் எந்த விதமான தொடர்புமே இல்லை. அதனால தான் நம்ம இப்படி போட்டிருக்கோம். இதே சரி அப்படி இருக்கட்டும். சரி இப்படியே இது ஒன்று இருக்கட்டும். ஸோ அடுத்த கண்டிஷன் என்னன்னு பார்ப்போம் இருங்க. ஸோ இது ஒரு கண்டிஷன். இந்த மாதிரி ஏதாச்சும் ஏதோ ஒரு விஷயம் வந்து மற்ற ரெண்டுக்கும் தொடர்போட இருக்கும், மற்ற ரெண்டு தொடர்பு இல்லாமல் இருக்கும். அப்படி இருந்தால் இந்த மாதிரி போட்டுக்கணும். அது அதாவது பார்ஷியலாக ரிலேட் ஆயிருக்கு. பார்ஷியலானா புரியுது இல்லையா? பகுதி அளவில் தான் தொடர்புல இருக்குமே தவிர முழுசா இருக்காது. அது முழுசா இருக்காதுன்னா என்ன, நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான். எல்லா பெண்களும் என்ன கிடையாது, டாக்டர் கிடையாது. அதே மாதிரி எல்லா பெண்களும் குழந்தைங்களாகவும் இருக்க முடியாது. ஸோ சில பெண்கள் டாக்டராக இருக்கலாம், சில டாக்டர்கள் பெண்களாக இருக்கலாம். அதே மாதிரி சில குழந்தைகள் பெண்களாக இருக்கலாம், சில பெண்கள் குழந்தைகளாக இருக்கலாம். அப்போ இதை எழுதணும் அப்படின்னா எப்படி எழுதுவீங்க? சம் விமன் ஆர் டாக்டர். அதே மாதிரி சம் விமன் ஆர் சைல்டு. இதை அப்படியே ரிவர்ஸ்லேயே எழுதலாம். ரிவர்ஸ்லனா சம் டாக்டர்ஸ் ஆர் உமன். அதே மாதிரி சம் சில்ட்ரன் ஆர் உமன். இப்படி எழுதலாம். இது ரைட்டு தான், வைஸ் வெர்சா எப்படி எழுதலாம் ஓகே தான். ஸோ அப்போ இந்த இடத்துல சம், அதாவது சில அப்படிங்கிற வார்த்தை வந்துச்சுன்னா அப்போ சில பெண்கள் டாக்டர்கள், சில பெண்கள் குழந்தைகள். அதே மாதிரி இதை எப்படி எழுதலாம்? சில டாக்டர்கள் பெண்கள், சில குழந்தைகள் பெண்கள். ஸோ இந்த மாதிரி எழுதலாம் இல்லையா? ஸோ இப்போ இந்த சில அப்படிங்கிற வார்த்தை வந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்? சம், இங்கிலீஷில் சம்ங்கிற வார்த்தை வந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி பார்ஷியலாக தான் போட்டுக்கணும். இந்த மாதிரி பாதிக்கு பாதி. சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சம். ஸோ இதுதான் சம்முங்கிறதுக்கு இதுதான் டெஃபனேஷன். அடுத்தது பாருங்க, ஆல்ரெடி பார்த்துருந்தோம், ஞாபகம் இருக்கா? இன்னொரு தடவை அதையும் சொல்லிடுறேன். கிரிக்கெட்டு, ஸ்போர்ட்ஸ். ஸோ இங்கே பாருங்க, இங்கே என்ன வரணும்? கிரிக்கெட்டு, இங்கே ஸ்போர்ட்ஸ். அப்போ இதை நம்ம எப்படி எழுதுவோம்? ஆல் கிரிக்கெட்ஸ் ஆர் ஸ்போர்ட்ஸ். அவ்வளோதான். ஓகேங்களா? அதாவது
அனைத்து கிரிக்கெட்டுகளும் விளையாட்டுகள். ஆனா இதை நம்ம எப்படி எழுத முடியாது, ஆல் ஸ்போர்ட்ஸ் ஆர் கிரிக்கெட்னு எழுதக்கூடாது, அது தப்பு. அங்கேருந்து சம்முங்கிறப்ப நம்ம என்ன பண்ணோம், அப்படியே மாற்றி மாற்றி எழுதிட்டோம் இல்லையா, இங்கே அப்படி கிடையாது. ஆல் ஸ்போர்ட்ஸ் ஆர் கிரிக்கெட் அப்படின்னு எழுதுனீங்கன்னா அது தப்பு, ஆன்சர் தப்பு. ஏன்னா ஸ்போர்ட்ஸ் பெரிய ரவுண்டு, கிரிக்கெட் உள்ள சின்னதாக தானே இருக்கு. அப்போ ஸ்போர்ட்ஸுக்குள்ளே தான் கிரிக்கெட் அடக்கமே தவிர கிரிக்கெட்டு ஃபுல்லாக ஸ்போர்ட்ஸ் வராது. ஸோ அப்போ இது எப்படி எழுதலாம், இந்த மாதிரி இருக்கிறத எப்படி எழுதலாம், சம் ஸ்போர்ட்ஸ் ஆர் கிரிக்கெட், சம் ஸ்போர்ட்ஸ் ஆர் கிரிக்கெட், அதாவது சில விளையாட்டுகள் கிரிக்கெட்டுகள் ஆகும், கிரிக்கெட்டுகள், அவ்வளோதான். ஏன் சார் சம்னா வந்து இந்த மாதிரி தானே போடணும்னு சொன்னீங்க, இப்போ மட்டும் ஏன் இதை சம்முன்னு சொல்கிறீங்கன்னா, இப்போ உள்ள பாருங்களேன், இது பெரிய ரவுண்டு, இது சின்ன ரவுண்டு. ஸோ இதில் ஒரு குறிப்பிட்ட இடத்த மட்டும் தானே இது ஏரியா வந்து ஷேட் ஆகிருக்கு. இந்த வெளியில் உள்ளதெல்லாம் ஓகேங்களா, இப்போ இந்த இடத்துக்கு வெளியில் உள்ளதெல்லாம் எங்க மார்க் பண்ணி காட்டுறேன். ஸோ இந்த இடம்லாம் இருக்கு இல்லையா, இந்த இடம்லாம் கிரிக்கெட் இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து என்னது, கிரிக்கெட் இல்லாத மற்ற ஸ்போர்ட்ஸு. அப்போ இந்த ஸ்போர்ட்ஸுக்குள்ள ஒரு சில இடங்களை மட்டும் கிரிக்கெட் ஆக்குபை பண்ணியிருக்கு இல்லையா, அதனால தான் இதை இப்படி எழுதும். அப்போ சம் அப்படிங்கிற வார்த்தை வந்துச்சுன்னா நீங்க எப்படிலாம் படம் வரையணும் அப்படின்னா, கொஸ்டின்ல வெறும் சம் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க, ஆள் கொடுக்கல அப்படின்னா இதுதான். ஓகேவா, சம் அப்படின்னு கொடுத்து பொதுவாக வெறும் கொஸ்டின் மட்டும் கொடுக்குறாங்க. இப்போ நான் உங்களுக்கு இதை சொல்லி சொன்னதுனால இப்படி தெரியுது, இந்த மாதிரி சொல்லி சொல்லாம ஓகே நான் இங்கே எழுதி போட்டுட்டு அப்புறமா போயிருங்க. இப்போ கொஸ்டின்ல எப்படி கொடுத்துருக்காங்கன்னு வச்சுங்களேன், சம் ஸ்போர்ட்ஸ் ஆர் கிரிக்கெட் இப்படி தான் கொடுத்துருக்குறாங்க, அதாவது சில விளையாட்டுகள் கிரிக்கெட்டுகள் இப்படிதான் கொடுத்துக்கிறாங்க. ஓகேவா, கிரிக்கெட்டை பற்றி அதாவது வேற எதுவுமே கொஸ்டின்லேயே கொடுக்கல, இது ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் இருக்கு. அப்படின்னா நீங்க இதை போடக்கூடாது, இந்த டயக்ராம் போடக்கூடாது, அதான் சார் சொல்லிட்டாரு. நீங்க பொதுவாக எடுத்து போடுறப்போ இந்த மாதிரி தான் போடணும். இதை நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்போர்ட்ஸ்னு வச்சுக்கணும், இதை கிரிக்கெட்னு வச்சுக்கணும். கொஸ்டின்ல இந்த இது மட்டும் கொடுத்துருந்தா, ஏன்னா சம்முன்னு வர்றதுக்கு இதுதான் வந்து படம் வரைகிற முறை, இதுதான் படம் வரையும் முறை. சரியா, அடுத்த இதே இப்போ 2 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோமே, ஸ்டேட்மெண்ட் 1 இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, ஸ்டேட்மெண்ட் 2 இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஆல் கிரிக்கெட் ஆர் ஸ்போர்ட்ஸ் இப்படி கொடுத்துட்டாங்க. அப்படின்னா ஆல் கிரிக்கெட் ஆர் ஸ்போர்ட்ஸ் இப்படி கொடுத்துட்டாங்க அப்படின்னா இப்போ யோசிச்சு பாருங்க. இப்போதான் நீங்க என்ன பண்ணணும்னா, இப்போ இது ரெண்டுமே வந்து என்ன கொடுத்துருக்கான்னு பாருங்க, இங்க ஸ்போர்ட்ஸும் கிரிக்கெட்டும் ரிலேட் பண்ணியிருக்காங்க, கிரிக்கெட்டையும் ஸ்போர்ட்ஸையும் ரிலேட் பண்ணியிருக்காங்க. இப்போதான் நீங்க இப்போ நம்ம போட்ட டயக்ராம் நீங்க போடணும், ஏன்னா இப்போ ரெண்டும் ஒரே விஷயம் தானே. அப்போ அவன் ரெண்டுத்துக்கும் தெளிவா ரிலேஷன்ஷிப் கொடுத்துட்டான்ல. அப்போ ஃபர்ஸ்ட் கீழே உள்ளதை வரைங்க, ஆல் கிரிக்கெட் ஆர் ஸ்போர்ட்ஸ் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா சம் ஸ்போர்ட்ஸ் ஆர் கிரிக்கெட்னு வந்துடும். ஸோ இப்போ இது ரைட்டு, இது கொடுக்கல அப்படின்னா சொல்றேன், இது கொடுக்கல அப்படின்னா இதுதான் ரைட், அதுதான் வித்தியாசம். சரிங்களா, சம்முக்கும் ஆளுக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ் அதுதான். ஸோ இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இதில் வேற என்னெல்லாம் ரிலேஷன்ஷிப் வரும்னு பாருங்க. ஸோ பொதுவாக இந்த மாதிரி உங்களுக்கு வென் டயக்ராமில் உள்ள ரிலேஷன்ஷிப் பார்த்தீங்கன்னா இது இப்போ நம்ம சொன்ன லாஜிக் இருக்கு பார்த்தீங்களா, நீங்கள் வந்து லாஜிக்காக கேட்டிங்கன்னா அது வேற. லாஜிக்கான எப்படி சொல்றது, சம் ஸ்போர்ட்ஸ் ஆர் கிரிக்கெட் அப்படின்னு சொல்றப்போ இதே வச்சு நான் சொல்றேனே, சில விளையாட்டுகள் வந்து கிரிக்கெட்டுகள் தானே, அப்போ நீங்கள் ஏன் வந்து இந்த மாதிரி போட சொல்றீங்கன்னு நீங்கள் என்ன கேட்கலாம். ஸோ ஸ்போர்ட்ஸு கிரிக்கெட்டு இந்த மாதிரி ஏன் போட சொல்றீங்க, ஏன்னா சில ஸ்போர்ட்ஸ் வந்து கிரிக்கெட்னா பட் எல்லா கிரிக்கெட்டுமே ஸ்போர்ட்ஸ் தானே, அப்போ நான் இதை தானே போடணும் லாஜிக்காக பார்த்தா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம் இந்த இடத்துல. ஓகேவா, அவங்க இந்த மாதிரி கொடுத்து, அதாவது இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துட்டாங்க அப்படின்னா, சரிங்களா, ஸ்டேட்மெண்ட்டாக கொடுக்குறாங்க. சரிங்களா, இப்படி இந்த மாதிரி வேற எதுவுமே கொடுக்காம இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் 2-3 ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்தாங்கன்னா, நம்ம ஸ்டேட்மெண்ட் கன்க்ளூஷனில் பார்த்தோம் இல்லையா, கொடுத்துருக்க ஸ்டேட்மெண்ட் தான் உங்களுக்கு நிஜமானது. சரிங்களா, அதை வச்சு தான் நீங்கள் பேசணும், அதை தாண்டி எதுவும் எக்ஸ்ட்ரா யோசிக்கக்கூடாது. அதே மாதிரி தான் இதுலேயும் ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துட்டா நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, அதை தாண்டி எக்ஸ்ட்ராலாம் யோசிக்கக்கூடாது. ஓகேவா, அதை தாண்டி எக்ஸ்ட்ரா யோசிக்கவே கூடாது, கொடுத்துருக்கிற ஸ்டேட்மெண்ட்டுக்கு மட்டும் படம் வரையும். அப்படி பார்க்குறப்போ சம் ஸ்போர்ட்ஸ் ஆர் கிரிக்கெட்னா லாஜிக்காக யோசிக்காமல் என்ன பண்ணணும், இப்படி வரைஞ்சிடணும். அடுத்த ஸ்டேட்மெண்ட்ல ஆல் கிரிக்கெட் ஆர் ஸ்போர்ட்ஸ்னு கொடுத்துட்டா இப்படி வரைஞ்சிக்கலாம். இதுவே இன்கேஸ் ரெண்டாவது கொடுக்குற ஸ்டேட்மெண்ட் ஆல் கிரிக்கெட் ஆர் ஸ்போர்ட்ஸுங்கிறதுக்கு பதிலாக சம் கிரிக்கெட் ஆர் ஸ்போர்ட்ஸ்னு கொடுத்தா என்ன பண்ணுவீங்க,
இப்போ நீங்கள் போய் சண்டை போட முடியாதுல்ல, எல்லா கிரிக்கெட்டும் ஸ்போர்ட்ஸ் தான், நீங்கள் எப்படி இப்படி கொடுக்கலான்ட்டு. அவங்க கொடுக்குறது 2 ஸ்டேட்மெண்ட் தான். நீங்கள் வந்து அதில் போயிட்டு ஆர்கியூ பண்ணக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும்னா நம்ம போட்டது தான் ரைட், இதுதான் ரைட். ஸ்போர்ட்ஸு கிரிக்கெட் இதான் ரைட்டு. சம் கிரிக்கெட் ஆர் ஸ்போர்ட்ஸு, சம் ஸ்போர்ட்ஸ் ஆர் கிரிக்கெட், ரெண்டுக்குமே பொருந்தது இல்லையா அது? அப்போ இது மாதிரி போட்டுக்க வேண்டியதுதான். ஸோ கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்தாப்புல டயக்ராம் போடணும். சம்முனா ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணி போடுங்க, ஆள்னா உள்ளே போட்டுருங்க. சரிங்களா? இது ஒரு டைப் ஆஃப் கொஸ்டின்ஸ் இந்த மாதிரி கேட்கலாம். ஸோ பொதுவாக இதில் வேறு எப்படிலாம் கேட்பாங்க அப்படின்னா, நம்ம வேறு எந்த மாதிரி ஜென்ரல் ரிலேஷன்ஷிப், இப்போ லாஜிக்கல் ரிலேஷன்ஷிப்பை வச்சு கேட்பாங்க. ஏன்னா லாஜிக்கல் தானே கொடுத்துருக்குறாங்க. ஸோ லாஜிக்கல்னு கொடுக்குறப்போ மோஸ்ட் ப்ராபப்ளி கொஸ்டின் எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ப்ராப்பர் லாஜிக்கல் ரிலேஷன்ஷிப்பை ஈக்குவேட் பண்ணுற மாதிரி தான் வரும். அந்த இடத்துல நீங்கள் இந்த மாதிரியே யோசிச்சுக்கலாம். இப்போ எப்படி கொடுப்பாங்கன்னா, கிரிக்கெட், ஸ்போர்ட்ஸ், டெக்ஸ்ட் புக், இந்த மாதிரி கொடுப்பாங்க. இதுக்கு ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் தான் கண்டுபிடிக்க போகிறீங்க. கிரிக்கெட், விளையாட்டு, பாட புத்தகம். ஸோ இதுக்கு ரிலேஷன்ஷிப் சொல்லுங்கள். கிரிக்கெட்டும் ஸ்போர்ட்ஸும் ஒன்று ரிலேஷன், அதாவது இப்போ உள்ள லாஜிக்கலாக நம்ம ப்ராக்டிக்கலில் என்ன இருக்கோ அதே சொல்லுங்கள். அப்போ எல்லா கிரிக்கெட்டும் ஸ்போர்ட்ஸ் தான், ஹேண்ட் புக்குக்கு இதுக்கும் சம்மந்தமே கிடையாது இல்லையா? ஸோ இதுதான் கரெக்ட். இந்த மாதிரி வரையணும், அவ்வளோதான், சிம்பிள். இந்த மாதிரி இதுதான் லாஜிக்கல்னா லாஜிக்காக பேச வேண்டியதான் நீங்கள் அந்த இடத்துல. ஓகே, இது ஒன்று பார்த்துட்டோம். அடுத்து சம் ஆல்ரெடி நான் சொன்னேன், ஞாபகம் இருக்கா? சம் வச்சு நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். அதாவது சில அப்படிங்கிறத வச்சு பார்த்தோம் இல்லையா? அதுதான் அந்த விமன் டாக்டர்லாம் பார்த்தோம்ல. ஸோ உமன், டாக்டர், சைல்டு, இது பார்த்தோம் இல்லையா? இதுக்கான ரிலேஷன்ஷிப் தான் நம்ம பார்த்தோம். ஸோ உமனில் ஒரு சில பேர் டாக்டராக இருப்பாங்க, ஒரு சில பேர் சைல்டாக இருப்பாங்க. ஸோ இது உமன், இது டாக்டர், இது சைல்டு. ஸோ இங்கேயும் வரும், இங்கேயும் வரும். ஆனால் இந்த சைல்டுக்கும் டாக்டருக்கும் எந்த விதமான ரிலேஷன்ஷிப்பும் இருக்காது. ஏன்னா எந்த சைல்டும் டாக்டராக இருக்க மாட்டாங்க, எந்த டாக்டரும் சைல்டாக இருக்க மாட்டாங்க இல்லையா? ஸோ அப்போ இதை இந்த மாதிரி போகும். இதுவே 3க்கும் தொடர்பு இருந்துச்சுன்னா, இப்போ 2க்கு, இப்போ இங்கே உமனுக்கு வந்து மற்ற 2ஓட தொடர்பு இருக்குது, மற்ற 2க்கும் தொடர்பு இல்லைன்னு சொல்லிட்டேன். 3 ஒன்று சேர்ந்து தொடர்போட இருந்துச்சு அப்படின்னா அப்போ எப்படி போடுவீங்க? அது எப்படி போடுறது, அது எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். இருங்க, அதுக்கு நான் சொல்கிறேன். சரியா? இப்போது பெயிண்டர், ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து டான்சர், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து வேறு என்ன கொடுக்கலாம்? பெயிண்டர், டான்சர், மியூசிஷியன். ஸோ இதில் ஒரு சில ஓவியர்கள், ஓகேவா? பெயிண்டர்னா பெயிண்ட் அடிக்கிறவங்கள ஓவியர்னு வச்சுக்கோங்க. ஓவியர், நடனம் ஆடுபவர், இசைக்கலைஞர். ஸோ இப்போ இவங்க 3 பேருக்குள்ள ரிலேஷன்ஷிப்பை பாருங்கள். ஒரு சில பெயிண்டர் டான்ஸராக இருக்கலாம் இல்லையா? ஓவியம் அறியாமல் டான்ஸ் ஆடக்கூடாதுன்னு எதுவும் சட்டம் இருக்கா? ஸோ பெயிண்டர் டான்ஸராக இருக்கலாம். அதே மாதிரி ஒரு சில பெயிண்டர் மியூசிஷியனாகவும் இருக்கலாம், பெயிண்டர் மியூசிஷியனாகவும் இருக்கலாம். அதே மாதிரி ஒரு சில டான்ஸரும் மியூசிஷியனாக இருக்கலாம் இல்லையா? இசைக்கலைஞர்களும் நடனம் ஆடலாம் இல்லையா? அப்போ 3 ஒன்று ரிலேட்டபிளாக இருக்கா? அப்போ இது ஒரே படத்தில் எப்படி கொண்டு வரதுன்னா இந்த மாதிரி கொண்டு வந்துடணும். பெயிண்டர், டான்சர், மியூசிஷியன், ஓகேவா? ஓவியர், நடனக்கலைஞர், இசைக்கலைஞர். ஸோ இப்போ இந்த ஏரியா இருக்கு இல்லையா? இது வந்து பெயிண்டரும் டான்ஸரும் ரிலேட் ஆகிற இடம். அதாவது ஒரு சில பெயிண்டர்ஸ் டான்ஸராகவும் இருக்கலாம், ஒரு சில டான்சர்ஸ் பெயிண்டராகவும் இருக்கலாம். இந்த இடம் இருக்கு இல்லையா? இப்போ நம்ம வந்து கலரை மாற்றிக்கலாம், அப்போ தான் புரியும். இந்த இடம் சரிங்களா? இந்த இடம் இருக்கு இல்லையா? இந்த இடம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பெயிண்டர் மியூசிஷியனாகவும் இருக்கலாம், ஒரு சில மியூசிஷியன் பெயிண்டராகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறது. அதுக்கு அடுத்தது இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா? ஒரு சில பெயிண்டர், ஒரு சில டான்சர். ஒரு சில டான்சர் வந்து மியூசிக் போடுறவங்களாகவும் இருக்கலாம், ஒரு சில மியூசிக் போடுறவங்க டான்ஸ் ஆடுறவங்களாகவும் இருக்கலாம். அப்போ இந்த நடுப்புற இருக்கிறது என்ன அப்படின்னு தானே நீங்கள் கேட்குறீங்க, அதுதானே யோசிக்கிறீங்க. அதை மட்டும் ஏன் ஷேர் பண்ணாமல் விட்டோம் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நடுப்புற இருக்கிறது இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் பெயிண்டராகவும் இருக்கலாம், டான்ஸராகவும் இருக்கலாம், மியூசிஷியனாகவும் இருக்கலாம், 3மாவும் இருக்கிறது. ஓகேவா? 3 திறமையும் இருக்கும் அவருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் வரையணும். ஸோ 3க்கும் இன்டர் ரிலேட்டட்னா இந்த மாதிரி தான் நீங்கள் போகணும். சரிங்களா? இது ஒரு டைப் ஆஃப் லாஜிக். இப்போ நம்ம லாஜிக்காக தான் போயிட்டுருக்கோம், புரியுதுங்களா? லாஜிக்காக தானே பேசிகிட்டு இருக்கோம், லாஜிக்காக என்னவோ அதை தான் பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இதுவும் இல்லாமல் இன்னொரு டைப்பும் இருக்குது. அது என்ன டைப் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா,
அதுக்கு நான் எழுதி போட்டு சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு உமன் எழுதிக்கங்க, அடுத்து மதர்னு எழுதிக்கங்க, அப்புறம் சைல்டுன்னு எழுதிக்கங்க. சரியா? பெண்கள், அம்மா, குழந்தை. ஸோ இதில் என்ன ரிலேஷன்ஷிப் நம்ம பார்க்க போகிறோம்? எல்லா அம்மாக்களும் பெண்கள் தான் இல்லையா? எல்லா அம்மாக்களும் பெண்கள் தான். அம்மாக்களாக இருக்கிறவங்க குழந்தைங்களா இருக்க முடியாது இல்லையா? குழந்தையா இருக்கிறவங்க யாரும் அம்மாவாக இருக்க முடியாது. ஸோ இது வந்து நம்ம லாஜிக். ஸோ அப்போ பார்க்குறப்போ ஆனால் பெண்களில் குழந்தைகள் இருக்கலாம் இல்லையா? அப்போ என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி போடணும். ஸோ சைல்டு, குழந்தை. அப்போது இதில் பாருங்கள், ஒரு விஷயம் வந்து இதில் ஒரு மதர் அப்படிங்கிற ஒரு விஷயம் உமனோட, இதில் எல்லாமே வந்து உமனோட ரிலேட்டட் தான். இதில் எல்லாமே விமனோட ரிலேட்டட் தான். ஆனால் டாக்டருங்கிற இடத்துல நீங்கள் மதரை போடுறப்போ எப்படி மாறுதுன்னு பாருங்கள். டாக்டர் போட்டப்போ பார்ஷியலாக தான் வந்துச்சு. ஏன்னா சில டாக்டர் கண்டிப்பாக பெண்களாக இருக்கலாம், அதே மாதிரி சில பெண்கள் குழந்தைகளாக இருக்கலாம்னு சொன்னோம். இங்கே மதர்னு போடுறப்போ தாயாக இருக்கிற எல்லாருமே பெண்களாக மட்டும்தான் இருக்க முடியும் இல்லையா? அப்போது மதரத்துக்கு உள்ளே போட்டுருங்க. ஏன்னா எல்லா பெண்களும் தாய் கிடையாது இல்லையா? எல்லா பெண்களும் தாய்மார்கள் கிடையாது. ஆனால் எல்லா தாய்மார்களும் பெண்கள் தான். ஸோ அப்போ அந்த லாஜிக் படி பார்க்குறப்போ மதரத்துக்கு நம்ம என்ன பண்ணணும்? உமன் அப்படிங்கிற கேட்டகரிக்குள்ளே ஃபுல்லாக வச்சுட்டு உமனை பெருசாக வரைஞ்சிட்டு ஒரு சில பெண்கள் குழந்தைகளாக இருக்கலாம் இல்லையா? அப்போது இந்த மாதிரி போட்டுக்கணும். ஸோ இது ஒரு ரிலேஷன்ஷிப். சரிங்களா? அடுத்தது இதுலேயே இந்த சைல்டு அப்படிங்கிறத எடுத்துட்டு அதுக்கு பதிலாக டாக்டர்னு போட்டுக்கோங்களேன். இங்கே டாக்டர்னு போடுங்க, டாக்டர். இப்போ இதை ரிலேட் பண்ணுங்க, ஈஸியாக பண்ணிடலாம் பாருங்க. உங்களுக்கே இப்போ நேரத்துக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ மதராக இருக்கிற எல்லாருமே பெண்கள் தான், கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அதே மாதிரி ஒரு சில பெண்கள் டாக்டராக இருக்கலாம், ஒரு சில தாய்மார்களும் டாக்டராக இருக்கலாம் இல்லையா? ஏன் டாக்டராக குழந்தைங்க தான் டாக்டராக இருக்க முடியாது, அம்மாக்கள் டாக்டராக இருக்கக்கூடாதுன்னு சட்டமா என்ன? ஸோ அப்போ ஒரு சில அம்மாக்களும் டாக்டராக இருக்கலாம். அந்த அம்மாக்களாக இருக்க ஒரு சில அம்மாக்கள் டாக்டராக இருக்கிறதுனா அப்போ அவங்களும் பெண்கள் தானே. ஸோ அம்மா இல்லாத கல்யாணமாகாத பெண்களும் டாக்டராக இருப்பாங்க இல்லையா? ஸோ அப்போ இதுக்கு எப்படி போடணும் ரவுண்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு ரவுண்டை, ஆனால் காமனாக வெளியிலையும் போட்டுறணும். ஏன்னா டாக்டர் எல்லாருமே பெண்களும் கிடையாது, டாக்டர் எல்லாருமே தாய்மார்களும் கிடையாது. ஆண்கள்லையும் டாக்டர்ஸ் இருக்காங்கல்ல. அப்போ டாக்டர்ஸில் கொஞ்சம் பேர் வெளியில் வந்துடணும், மிச்ச பேர் பாருங்கள் பெண்களில் ஒரு சில டாக்டர்ஸ் இருப்பாங்க, தாய்மார்களில் ஒரு சில டாக்டர் இருப்பாங்க, எல்லா தாய்மார்களும் பெண்கள் தான். ஸோ இதான் ரிலேஷன்ஷிப். இப்படி தான் இதுதான் இப்படி தான் நீங்கள் வரையணும். சரிங்களா? இதுதான் பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன். லாஜிக்கல்னால் இதுதான். நம்ம இதுக்கு முன்னாடி நான் அந்த சம்முக்கு வித்தியாசம் சொன்னேன் இல்லையா? அது லாஜிக்கலில் வராது. சரிங்களா? அது லாஜிக்கல் ரீசனிங், லாஜிக்கல் வென் டயக்ராம்னு சொல்கிற முடியாது அதை. ஏன்னா அது கொடுத்துருக்கிற ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் அப்படியே டயக்ராமாக மாற்றுறது. இது லாஜிக்கை தான் நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். லாஜிக்கை நான் வந்து 3 வார்த்தையை மட்டும்தான் கொடுத்துருப்பேன். இந்த 3 வார்த்தை தான், உமன், மதர், டாக்டர், இந்த 3 வார்த்தை மட்டும்தான் நான் கொடுத்துருப்பேன். இதுக்கான லாஜிக்கை கண்டுபிடிச்சி இந்த வென் டயக்ராமை நீங்கள் தான் வரையணும். இதுதான் லாஜிக்கல் வென் டயக்ராம்னு சொல்லுவாங்க. ஸோ இவ்வளோ தான், இதுதான் இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இப்போ நேராக சம்முக்குள்ளே போயிடலாம் வாங்க. கடகடன்னு இதுதான், இவ்வளோ பார்த்துட்டு வந்தால் இதுக்கப்புறம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இப்போ 3 விஷயம் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். நம்ம சொன்ன மாதிரி என்னென்ன கொடுத்துருக்குறாங்க? பயணிகள், ரயில், பேருந்து அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுக்கு என்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். பயணிகள், ரயில் மற்றும் பேருந்து. இதில் இவங்களே ஆப்ஷனே கொடுத்துருக்குறாங்க பாருங்களேன். இதில் நமக்கு எது ஃபிட் ஆகும்னு பாருங்கள். ஸோ இது எதுவும் ஃபிட் ஆகுமா? ஃபஸ்ட்டு ஃபோட்டோ பாருங்கள். ரயிலுக்குள்ளே பேருந்து வராது, பயணிகளுக்குள்ளே பேருந்து வராது, எதுக்குள்ளேயும் எதுவுமே வராது, ஒன்றும் தனியாகவே இருக்குது, இது வராது. சரியா? அடுத்தது பாருங்கள், 3 தனித்தனி. இது ரயில், இது பேருந்து, இது பயணிகள், இது வருமா? இல்லை இதை எப்படி நம்ம ரிலேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இதை பாருங்களேன், இது வந்து இதை உங்களால் ரிலேட் பண்ண முடியுமானா முடியாது. ஸோ இப்போ இதில் எது கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக 2 தான் யோசிப்பீங்க, ஆனால் 3 தான் ரைட்டு. ஏன் 3 ரைட்டு? நான் என்ன பண்ணுறேன்னு பாருங்களேன். இங்கே ரயில் போடுறேன், ட்ரெயின். இங்கே பேருந்துன்னு போடுறேன், பஸ்ஸு. இங்கே பயணிகள்னு போடுறேன், பேசஞ்சர். ஸோ என்ன ரிலேஷன்ஷிப்னு உங்களுக்கு புரியுதா? ஒரு சில பேசஞ்சர்ஸ் பஸ்ஸுலேயும் போவாங்க, ஒரு சில பேசஞ்சர்ஸ் ட்ரெயின்லேயும் போவாங்க, மற்ற பேசஞ்சர்ஸ்லாம் காரில் போகலாம், பைக்கில் போகலாம், ஏரோப்ளேனில் போகலாம், கப்பலில் போகலாம், ஏதோ ஒரு வகையில். பயணிகள்னால் யார்? பயணம் செய்கிறவங்க. பயணம் செய்கிறதுக்கு எதெல்லாம் அவங்க பயன்படுத்துவாங்க? ட்ரெயின் போகலாம், பஸ்ஸில் போகலாம், கப்பல், பைக்கு, காரு, ஏரோப்ளேனு, ராக்கெட்டு, எதில் வேணாலும் பயணம் பண்ணலாம். சரிங்களா? நடந்து கூட போகலாம், எது வேணாலும் பயணம் தானே. அப்போ பயணிகள்ங்கிறது தான் இங்கே மேட்ரு. நான் இந்த இடத்துல பயணிகள்னு கொடுக்காம வேறு ஏதோ
வேறு ஏதோ பயணிகளுக்கு பதிலாக நான் வேறு என்ன கொடுத்துருக்கலாம் இங்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நுகர்வோர் அப்படின்னு கொடுத்துருந்தேன்னா நீங்கள் நுகர்வோர்னு கொடுத்துருந்தா நீங்கள் இதை தான் சூஸ் பண்ணணும், 2 தான் சூஸ் பண்ணணும். ஏன்னா நுகர்வோருக்கும் பேருந்துக்கும் ட்ரெயினுக்கும் சம்மந்தமே கிடையாது. அதேமாரி ட்ரெயினுக்கும் பேருந்துக்கு ஏதாச்சும் இங்கே ட்ரெயினுக்கும் பஸ்ஸுக்கும் ஏதாச்சும் டைரக்ட் ரிலேஷன்ஷிப் இருக்கா? இல்லை, 2 தனித்தனி. அது நீங்கள் இந்த இடத்துல நான் பயணிகள் அப்படிங்கிறதுக்கு பதிலாக ஒருவேளை அதுக்கு பதிலாக வாகனம்னு கொடுத்துருந்தா நீங்கள் யோசிக்கலாம். வெஹிக்கல்னால் இங்கே உள்ளே வந்துடணும். சாரி, இந்த ஆப்ஷன் டி தான் ரைட்டு. வெஹிக்கல்னு கொடுத்தா, ஏன்னா வெஹிக்கல்ங்கிறது பெருசு, அதுக்குள்ளே தான் எனக்கு பஸ்ஸும் இருக்கும் ட்ரெயினும் இருக்கும் இல்லையா. மற்ற வெஹிக்கல்லாம் என்ன, அது 2 வீலர் இருக்குது, கப்பல், இன்னும் என்ன ஏரோப்ளேன், எல்லாமே வெஹிக்கல் தான். ஸோ அப்போ அது எதுவுமே கொடுக்கல, நான் பயணிகள் தானே கொடுத்துருக்கேன். அப்போ பயணிகள் அப்படின்னா பயணம் பண்ணுறவங்க எதில் வேணாலும் பண்ணலாம் இல்லையா. அப்போ பயணிகள் பாதி பேர் பஸ்ஸில் போவாங்க, பாதி பேர் ட்ரெயினில் போவாங்க. அப்போது சி. புரியுதா எப்படி ரிலேஷன்ஷிப் கண்டுபிடிக்கணும்னு? இதுதான் லாஜிக்கல் வென் டயக்ராம்னா இதுதான். சரியா? அடுத்தது பாருங்கள். ஸோ அடுத்த இது இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம கொடுத்துருக்காங்க, இது ஆல்ரெடி இதுதான் எடுத்து நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருந்தேன், அவங்களே இங்கே கொடுத்துருக்காங்க. உமன் மதர்ஸ், நான் டாக்டர்ஸ்னு கொடுத்துருந்தேன், அவங்க இன்ஜினியர்ஸ்னு கொடுத்துருக்காங்க. இதை பார்த்தோன்னே சொல்லிடலாம் நீங்கள், இது இப்போ தான் நம்ம எடுத்து சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஸோ உமன் மதர்ஸ் இன்ஜினியர்ஸ், அவ்வளோதான், இதுக்கு விளக்கமே தேவையில்லை. அடுத்த விஷயம் போயிடலாம். அடுத்தது இந்தியா, ஹரியானா, வேர்ல்டு. ஸோ இதை பாருங்கள், இது ஈஸி, இதுவும் ஈஸியாக சொல்லலாம். இது எப்படி சொல்லுங்கள் பார்ப்போம். உலகத்துக்குள்ளே தான் என்ன இருக்குது? உலகம், ஓகேவா, இதுதான் வேர்ல்டு. உலகத்துக்குள்ளே தான் என்ன இருக்குது? இந்தியா. இந்தியாவுக்குள்ளே என்ன இருக்குது? ஹரியானா. அவ்வளோதான், இந்த ஆப்ஷன் டி தான். ஸோ இங்கே ஆப்ஷன் டி தானே. ஸோ உள்ள ரவுண்டு என்னது? ஹரியானா, இந்தியா, வேர்ல்டு, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. ஸோ எப்படி போடுறோன்னு புரியுதா ரிலேஷன்ஷிப்பை? அடுத்தது பாருங்கள், ஹாக்கி, ஃபுட்பால், கிரிக்கெட். இது 3க்கும் ஏதாச்சும் சம்மந்தம் இருக்கா? 3மே ஸ்போர்ட்ஸ் தான். ஆனால் இந்த 3க்கும் ஏதாச்சும் சம்மந்தம் இருக்கான்னு மட்டும் பாருங்கள். இல்லை இல்லையா? அப்போ இங்கே என்ன பண்ணணும்? ஹாக்கி, ஃபுட்பால், கிரிக்கெட் 3ம் வேறு கேம், டோட்டலாக சம்மந்தமே இல்லாத ஒரு கேம்ஸ். ஸோ ஆப்ஷன் பி. அடுத்தது பல்பு, லேம்பு, லைட்டு. பல்பு, விளக்கு மற்றும் ஒளி. இதை எப்படி நம்ம சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இதுக்கு எந்த ஆப்ஷன் வரும்னு பாருங்கள். எல்லா பல்பையும் நம்ம விளக்குன்னு சொல்ல மாட்டோம் இல்லையா. அதே மாதிரி எல்லா விளக்கையும் பல்புன்னு சொல்ல மாட்டோம். ஆனால் பல்பும் விளக்கும் என்ன தான் பண்ணும்? ஒளியை தான் கொடுக்க போகுது. ஒளியை கொடுக்கறதுக்கு பல்பு விளக்கு மட்டும்தான் யூஸ் ஆகுதா? சூரியன்லேருந்து என்ன வருது உங்களுக்கு? வெளியே வருது இல்லையா. சூரியனும் ஒளி கொடுக்குது, மெழுகுவர்த்தி ஒளி கொடுக்குது, டார்ச் லைட்டில் கூட பல்பு தான் இருக்குது, விட்டுருங்க. வேறு என்ன ஒளி கொடுக்கக்கூடிய மூலங்கள், ஒளி மூலங்கள் அப்படின்னா நிலாலேருந்து ஒளி வருது. ஸோ எல்லாத்துலேருந்தும் ஒளி வருது. கண்ணாடி ஒளியை பிரதிபலிக்கும். ஸோ ஒளி மூலங்கள் அப்படின்னா எக்கச்சக்கமாக இருக்குது உங்களுக்கு இல்லையா. அதில் 2 ஒளி மூலங்கள் தான் என்னது? பல்பும் லேம்பும். பல்பு விளக்கு, குமிழ்னு சொல்லுவாங்க இல்லையா. பல்பு அப்படின்னா என்ன சொல்லுவாங்க தமிழில்? குமிழ்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போது இதுக்கு என்ன பார்த்தோன்னே சொல்லிடலாம் இல்லையா. இங்கே பாருங்கள், லைட்டுங்கிறது பெருசு, அதோட சோர்ஸஸில் 2, ஒன்று பல்பு, இன்னொன்று லைட்டு, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. சரிங்களா. பல்பு, இன்னொன்று லேம்ப், விளக்கு மற்றும் குமிழ், அவ்வளோதான், முடிஞ்சிட்டு. ஸோ அடுத்துக்கு போயிடுவோமா. இது வந்து 2வது டைப்புப்பா, டைப் நம்பர் 2. சரிங்களா, டைப் 2. இது எப்படின்னா அவங்களே கொடுத்துருவாங்க எல்லா ரிலேஷன்ஷிப்பையும், அதில் எது வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நம்ம அங்கே பார்த்தோம் இல்லையா, அதாவது 3 இந்த மாதிரி 3 இது போட்டு நான் சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி 3 போட்டு பெயிண்டர், டான்ஸர், மியூசிஷியன் சொல்கிறப்போ இந்த 2 என்ன, இந்த 2 என்ன, இந்த 2 என்ன, நடுப்புற இருக்கிறது என்னன்னு சொன்னேன் இல்லையா, அந்த ரிலேஷன்ஷிப் அதை வச்சு நீங்கள் யோசிக்கணும். சரி, இங்கே கொஸ்டினை படித்து பார்த்தீங்கன்னா புரியும் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். வரைபடத்தை படித்து ஒரு மொழியை மட்டுமே பேசக்கூடியவர்களை அடையாளம் காணவும். ஸ்டடி த டயக்ராம் அண்ட் ஐடென்டிஃபை த பீப்புள் who can speak only one language. இங்கே பாருங்கள், மூணு ரவுண்டுக்கும் விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஒரு ரவுண்டு இங்கிலீஷு, இன்னொரு ரவுண்டு ஹிந்தி, 3வது ரவுண்டு தமிழ். சரிங்களா. ஸோ இதில் என்ன கொடுத்துருக்காங்க? 3, அதாவது இப்போ பாருங்கள், ஒன்று ரிலேட் பண்ணியிருக்காங்க. இப்போது இந்த ஏரியா என்ன அர்த்தம்? எல் அப்படிங்கிறது யார்? அவருக்கு இங்கிலீஷும் தெரியும், ஹிந்தியும் தெரியும். ஓங்கிறவர் யார்? அவருக்கு ஹிந்தியும் தெரியும், தமிழும் தெரியும். எம்ங்கிறது யார்? அவங்களுக்கு இங்கிலீஷும் தெரியும், தமிழும் தெரியும். சரிங்களா. இப்போ என்னங்கிறது யார்? 3 மொழியும் தெரிஞ்சவங்க, இங்கிலீஷ் தெரியும், தமிழ் தெரியும், ஹிந்தி தெரியும், 3மே தெரியும். ஆனால் கொஸ்டினில் என்ன கேட்டிருக்காங்க? ஒரு மொழி மட்டும்தான் அவங்களால பேச முடியும்னா, இந்த மாதிரி இடையில இந்த லிங்காக இருக்கு இல்லையா, இந்த ஏரியா,
இந்த ஏரியா ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. இந்த ஏரியா இல்லாமல் வெளியில் இருக்கு பாருங்க, வேற கலரில் பாருங்க. இந்த வெளியில் இருக்கக்கூடிய ஏரியாக்கள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் ஒரு மொழி மட்டும் பேசுகிறவங்க தான். ஏன்னா அவங்களுக்குலாம் அந்த ஒரு சர்க்கிளில் தான் இருக்குது பாருங்க. ஒரு சர்க்கிள்னா ஒரு மொழி மட்டும். 2 சர்க்கிள் ஜாயின் பண்ணால் 2 சர்க்கிள், 3 சர்க்கிள் ஜாயின் ஆகிற இடத்துல 3 மொழியும் தெரியும்னு அர்த்தம். அப்படி பார்க்குறப்ப என்ன இருக்குது? ஐ, ஜே, கே. இதுதான் ஆன்சர். ஸோ இங்கே இருக்கு பாருங்க, கே, ஜே, ஐ. புரியுதுங்களா எப்படி கண்டுபிடிக்கிறோன்ட்டு? ஒரு மொழினா ரைட். அடுத்த கொஸ்டின் போயிடலாம். ஸோ இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். இந்த மாதிரி இது வரைக்கும் நம்ம 3 தானே பார்த்துக்கிட்டு இருந்தோம். இதில் என்னெல்லாம் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். 1 2 3 4 4 என்ன சொல்கிறது, 4 வடிவங்கள் இருக்கு இல்லையா? சின்ன சதுரம், பெரிய சதுரம், வட்டம், முக்கோணம் அப்படின்னு 4 வட்டங்கள்னா அப்போ 4 பாசிபிலிட்டி இருக்குது நம்மள்கிட்ட. ஸோ 4மே தெரிஞ்சவங்களும் இருப்பாங்க, 3 மட்டும் தெரிஞ்சவங்களும் இருப்பாங்க, 2 மட்டும் தெரிஞ்சவங்களும் இருப்பாங்க, 1 மட்டும் தெரிஞ்சவங்களும் இருப்பாங்க. அப்போ கொஸ்டினை ஒழுங்காக படிச்சு பாருங்கள், அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். இருங்க, கலரை மாற்றிக்கலாம். ஓகே, கொஸ்டினில் பின்வரும் படத்தில் சிறிய சதுரம் அப்படிங்கிறது ஆங்கிலம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சிறிய சதுரம்னா ஆங்கிலம், சரிங்களா? மராத்தி அப்படின்னா முக்கோணம். ஸோ முக்கோணம்னா மராத்தி மொழி தெரிஞ்சவங்க, சரிங்களா? வட்டம் அப்படின்னா ஹிந்தி மொழி தெரிஞ்சவங்க, பெரிய சதுரம் அப்படின்னா தெலுங்கு மொழி தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? இதில் கொஸ்டின் பின்னாடி இருக்குது. ஃபஸ்ட்டு டயக்ராம் புரிஞ்சுக்கோங்க. அதில் 1லேருந்து 12 வரைக்கும் நம்பர் போட்டு நிரப்பி இருக்கிறதா சொல்கிறாங்க. இப்போ இந்த டயக்ராமை ஃபஸ்ட்டு ஸ்டடி பண்ணுவாங்க. 1ஆம் நம்பர் எங்கே இருக்குது? 3 4 6 7 2 5 11 8 9 10. ஒன்றே காணும். இல்லை, சரி 2 பாருங்கள். 2 என்ன இருக்குன்னு பாருங்கள். 2 வந்து எதெல்லாம் ஜாயின் ஆயிருக்குன்னு பாருங்கள். ஸோ ஒரு பாக்ஸ் ஃபார்ம் ஆகிருக்கு. அந்த பாக்ஸில் என்னென்ன வடிவங்கள் ஜாயின் ஆகிருக்குன்னு பாருங்கள். சின்ன சதுரமும் இருக்குது, பெரிய சதுரமும் இருக்குது, வட்டமும் இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? 3 மொழி அவருக்கு தெரியும். இங்கிலீஷ் தெரியும், தெலுங்கு தெரியும், ஹிந்தி தெரியும். ஸோ இதான் 2. அடுத்தது 3ல் என்னென்ன ஜாயின் ஆகிருக்குன்னு பாருங்கள். முக்கோணம் ஜாயின் ஆகிருக்கு, வட்டம் ஜாயின் ஆகிருக்கு. வேறு ஏதாச்சும் இருக்கா? இல்லை. ஸோ 3ல் வட்டமும் முக்கோணம் மட்டும்தான். அப்படின்னா அவருக்கு மராத்தியும் ஹிந்தியும் தெரியும், மராத்தி மொழியும் ஹிந்தி மொழியும் தெரியும். 4ல் பாருங்கள், 4 வந்து வெறும் முக்கோணம் மட்டும்தான். அப்போ மராத்தி மொழி மட்டும்தான் அவருக்கு தெரியும். 5 பாருங்கள், 5ல் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சதுரமும் வட்டமும் ஜாயின் ஆகிருக்கு இல்லையா? அப்போது இங்கிலீஷ் தெரியும் அவருக்கு, தெலுங்கு ஹிந்தி, இங்கிலீஷும் ஹிந்தியும் அவருக்கு தெரியும். 5ங்கிறவருக்கு இங்கிலீஷும் ஹிந்தியும் தெரியும். அடுத்து 6ங்கிறவர் பாருங்கள், பெரிய சதுரம் அப்புறம் வந்து முக்கோணம், மராத்தி மொழியும் தெலுங்கும் அவருக்கு தெரியுது. 7ல் பாருங்கள், சதுரமா? ஆமாம், பெரிய சதுரம், முக்கோணம், வட்டம். ஸோ 3 மொழி தெரிஞ்சிருக்கு 7க்கு. என்னென்ன மொழி? ஹிந்தி, தெலுங்கு, மராத்தி அப்படின்னு 3 மொழி அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அடுத்து 8 பாருங்க. 8க்கு பார்த்தீங்க அப்படின்னா பெரிய சதுரமும் வட்டம் மட்டும்தான், அதாவது ஹிந்தியும் தெலுங்கும் அவருக்கு தெரியுது. 9 பாருங்க. 9ல் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 9ம் அதே மாதிரி தானே இருக்கு, வட்டமும் பெரிய சதுரமும் தானே இருக்கு. ஸோ அவருக்கு என்ன தெரிஞ்சிருக்கு? தெலுங்கும் ஹிந்தியும் தெரிஞ்சிருக்கு. 10 பாருங்க, வெறும் பெரிய சதுரம் மட்டும், அதாவது தெலுங்கு மட்டும். 11 பாருங்க, வட்டம் மட்டும், ஹிந்தி தான். 12 இங்கிலீஷ் மட்டும். ஓகேவா? ஸோ இதுதான் கொஸ்டினில் கொடுத்துருக்குறாங்க. அந்த நம்பருக்கு இதான் அர்த்தம். ஸோ எப்படி பார்க்கணும்னு புரியுதா? அந்த நம்பரில் என்னென்ன வடிவங்கள் ஜாயின் ஆகிருக்குன்னு பார்க்கணும். இப்போ நம்ம பார்த்துட்டோம் 1லேருந்து 12 வரைக்கும். இதை வச்சு கொஸ்டினில் கேட்டேன், என்ன கொஸ்டினில் கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். ஸோ ஹவு மெனி பீப்புள்ஸ் கேன் ஸ்பீக் ஆல் த லாங்குவேஜஸ்? ஆல் த லாங்குவேஜஸ்னால் 4 மொழியும் தெரிஞ்சவங்க யாராச்சும் இருந்தாங்களா? இது வரைக்கும் நம்ம பார்த்தோம் இல்லையா? ஏதாச்சும் 4 வடிவமும் ஒரே இடத்துல ஒன்றா சேர்ந்துருக்கான்னு ஃபஸ்ட்டு பார்த்தாலே இதுக்கு ஆன்சர் வந்துடும். ஸோ பாருங்கள், இந்த முக்கோணத்தோட என்னென்ன வடிவங்கள் ஜாயின் ஆகிருக்கு? வட்டம் ஜாயின் ஆகிருக்கு, பெரிய சதுரம் ஜாயின் ஆகிருக்கு. இந்த சின்ன சதுரம் எங்கேயுமே ஜாயினே ஆகலை பாருங்கள், வட்டத்தை தொட்டுக்கிட்டு தான் இருக்கே தவிர ஜாயின் ஆகலை. ஸோ இதுலேயே உங்களுக்கு ஒரு மொழி மிஸ் ஆகுது. நீங்கள் முக்கோணத்தோட எதையுமே, அதாவது முக்கோணத்தையும் இங்கிலீஷ், மராத்தி இங்கிலீஷையும் உங்களால் ஒன்று சேர்க்கவே முடியலை. கொடுத்துருக்கிற டேட்டா படி உங்களால் ஒன்று சேர்க்க முடியவே முடியாது. அப்போது யாராச்சும் இங்கே ஒருத்தருக்காச்சும் எல்லா லாங்குவேஜும் தெரிஞ்சிருக்குமா? தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, ஏன்னா அது ஒன்றும் சேரல இல்லை. இதுவே இப்படி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, ஓகேவா? ஸோ இந்த சதுரம் இருக்கு இல்லையா, இந்த முக்கோணத்தை இதே எக்ஸ்டெண்ட் பண்ணி இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க, அப்படி இங்கே ஒரு நம்பர் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இதை நம்ம சொல்லிடலாம், சரியா? அப்படி கொடுக்கலை. அதே மாதிரி முக்கோணமும் சின்ன சதுரமும் ஜாயினே ஆகலை. அப்போ ஆன்சர் இதுக்கு என்ன?
எல்லா மொழியும் தெரிஞ்ச யாராச்சும் ஒருத்தர் இருக்காங்கன்னா இல்லைன்னு தான் அர்த்தம். சரிங்களா, யாருமே கிடையாது. அடுத்த கொஸ்டினுக்கு வந்துருங்க. இதில் என்ன கேட்டிருக்காங்க பாருங்க, இப்படியும் கேட்பாங்க கொஸ்டின் கொஞ்சம் லாஜிக்கா. ஹவு மெனி டாக்டர்ஸ் ஆர் நெய்தர் ஆர்டிஸ்ட் நார் பிளேயர்ஸ்? எத்தனை மருத்துவர்கள் கலைஞர்களோ அல்லது வீரர்களோ இல்லை. நம்ம இதில் 3 ரவுண்டுக்கு பதிலாக 3 வடிவத்தை கொடுத்துருக்காங்க. அப்போ என்னென்ன வடிவம் எது இருக்குன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் செவ்வகம், அதாவது சதுரமோ செவ்வகமோ அது எப்படின்னா எடுத்துங்க, அது வந்து ஆர்டிஸ்ட் கலைஞர்கள். ரவுண்டுனா விளையாட்டு வீரர்கள் பிளேயர்ஸ். ட்ரையாங்கிள்னா டாக்டர்ஸ் மருத்துவர்கள். இப்போ என்ன கேட்குறாங்க, எந்த டாக்டர்ஸ் வந்து ஆர்டிஸ்ட்டும் கிடையாது பிளேயர்ஸும் கிடையாது, ரெண்டுமே கிடையாதுன்னு கேட்குறாங்க. அப்படின்னா என்ன, அது இந்த முக்கோணத்தில் மட்டும் எத்தனை பேர் இருக்காங்க? எதுலையுமே கலக்கக்கூடாது இல்லையா, இந்த வடிவத்திலையும் கலக்கக்கூடாது இந்த வடிவத்திலையும் கலக்கக்கூடாது. அப்போ முக்கோணத்தில் மட்டும் எத்தனை பேர் இருக்காங்க? 17. அப்போ இதுக்கு ஆன்சர் 17. அவ்வளவுதான். அடுத்தது பாருங்க, அடுத்த கொஸ்டின். ஓகேங்களா, ஒரு ஹாஸ்பிட்டல், இதில் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. கொஸ்டினை ஃபஸ்ட்டு டயக்ராம் புரிஞ்சுக்காங்க. ட்ரெயின்டு நர்சஸ், அதாவது பயிற்சி பெற்ற செவிலியர்கள். அடுத்தது மேரிடு பாப்புலேஷன், திருமணமானவர்கள். அப்புறம் மருத்துவமனையில் இருக்கும் செவிலியர்கள். இதுதான் ஒரு வடிவம். அதாவது என்னது, ஸ்கொயரு, சர்க்கிள், ட்ரையாங்கிள். இப்போ கொஸ்டின்ல என்னன்னு கேளுங்க, எந்த ஒரு ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் ரெக்வயர்ஸ் ஒன்லி மேரிடு ட்ரெயின்டு நர்சஸ். ஓகேவா, மேரிடு ட்ரெயின்டு நர்சஸ் ஃபார் ஆப்ரேஷன் தியேட்டர் மீன்ஸ் விச் பார்ட் ஆஃப் த டயக்ராம் ஷுட் பி சூசன் பை ஹிம்? மருத்துவமனை நிர்வாகத்தில் ஆப்ரேஷன் தியேட்டருக்கு திருமணமான பயிற்சி பெற்ற செவிலியர்கள் மட்டுமே தேவை என்றால் வரைபடத்தின் எந்த பகுதியை அவர் தேர்வு செய்ய வேண்டும் கேட்குறாங்க. சரியா, ஸோ இப்போ எனக்கு மருத்துவமனை நிர்வாகத்திற்கு அப்படின்னாலே இப்போ எனக்கு எங்கே வந்துடணும், இந்த ட்ரையாங்கிள்குள்ளே வந்துடணும். ஏன்னா ஹாஸ்பிட்டலில் தானே, மருத்துவமனை நிர்வாகம்னா ஹாஸ்பிட்டல் தானே. நர்சஸ் இன் ஹாஸ்பிட்டல்னா அவங்க ஆப்ரேஷன் தேட்டரில் இருக்கலாம், எங்கே வேணாலும் இருக்கலாம். அப்போ ட்ரையாங்கிள்குள்ளே தான் நான் எடுக்க போகிறேன். மேரிடு மட்டும் கேட்குறாங்களா இல்லை மேரிடான ட்ரெயின்டு நர்சஸ் கேட்குறாங்களா அப்படின்னா மேரிடான ட்ரெயின்டு நர்சஸ். அப்போ 3மே எனக்கு கேட்குறாங்க. அப்போ 3மே சேர்ற இடம் எதுன்னு பாருங்க. ஸோ இதுதான். ஸோ இதில் என்ன இருக்குது, உங்களுக்கு ரவுண்டும் சேர்ந்துருச்சு, ட்ரையாங்கிளும் உள்ளே வந்துருச்சு, ஸ்கொயரும் உள்ளே வந்துருச்சு. அப்போது இது மட்டும்தான் வரும். வேறு ஏதாச்சும் இருக்கா 3 சேர்ற இடம்? இதில் வந்து 2, இதில் 1, இதில் 2, இதில் 1. ஸோ இந்த 3ங்கிறது ஒன்றே ஒன்று தான் இருக்குது, 1ங்கிறதும் 1 தான், 2ங்கிறது 1 தான். சரிங்களா, 4ல் 2 இருக்குது, 6ல் 2 இருக்குது, 7ல் 2 இருக்குது, 5ல் மட்டும்தான் எனக்கு 3மே இருக்குது. அப்போ இதுக்கு ஆன்சர் என்ன, 5. அதாவது 5ங்கிற பகுதியில் இருக்கவங்கள தான் அவர் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். சரியா, ஸோ இவ்வளோதான்ப்பா. இதுதான் லாஜிக்கல் வென் டயக்ராம். அப்படின்னா இதை தாண்டி உங்களுக்கு வேற எப்படி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஓகேவா, இருங்க அந்த ஃபர்ஸ்ட் பேஜுக்கு போயிடுவோம். ஓகே, ஸோ இதை தாண்டி எப்படி கேட்கலாம், இது இல்லாமல் வேறு எப்படி சார், லாஜிக்கல்னா இதுதான், இது இல்லாமல் வேறு எப்படிலாம் கேட்கலாம் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி ஆல் சம்முன்னு கொடுத்து கேட்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம குரூப் 4லேயே கேட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா, குரூப் 4 ப்ரிலிம்ஸ்லேயே, குரூப் 2 ப்ரிலிம்ஸ்லேயே இந்த கொஸ்டின்லாம் வந்திருக்கு. இதெல்லாம் சிலாஜிசம்னு சொல்லுவாங்க. இது வென் டயக்ராம் மெத்தட்ல இருக்குது, வென் டயக்ராம் போடாத மெத்தடும் இருக்குது. சரிங்களா, அதனால வென் டயக்ராம் மெத்தடில் இதை கேட்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப கம்மி. இருந்தாலும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஆள்னு கொடுத்தா எப்படி போடணும், சம்முன்னு கொடுத்தா எப்படி போடணும், சம் நாட் அப்படின்னு கொடுத்தா எப்படி போடணும், சம் நாட் அப்படின்னு கொடுப்பாங்க. அதாவது சில மருத்துவர்கள் பெண்கள் அல்ல, இப்படி கொடுத்தாலும் நீங்கள் என்னதான் பண்ணணும், இந்த மாதிரி தான் போடணும். இங்கே டாக்டர் விமன், சம் டாக்டர்ஸ் ஆர் விமன்னா இந்த ஏரியா, சம் டாக்டர்ஸ் ஆர் நாட் விமன்னா இந்த ஏரியா, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை, முடிஞ்சிச்சு, சிம்பிள். அப்படியே வச்சுக்க வேண்டியதான். அங்கே நம்ம பார்த்தோம் இல்லையா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, நெய்தர் ஆர்டிஸ்ட் நார் பிளேயர்ஸ் அப்படின்னு கேட்குறப்ப ட்ரையாங்கிள் மட்டும் சூஸ் பண்ணணும்னு சொன்னால அதே தான். சம் உமன்ஸ் ஆர் நாட் டாக்டர்ஸ்னா இந்த ஏரியா. சரிங்களா, சம் டாக்டர்ஸ் ஆர் நாட் உமன்னா இந்த ஏரியா. ஸோ சம் உமன்ஸ் ஆர் டாக்டர்ஸ்னா நடுப்புற உள்ளது, சம் டாக்டர்ஸ் ஆர் உமன்னா நடுப்புற உள்ளது தான். ஸோ சம் நாட் அப்படின்னா வெளியில் உள்ளது, சம்னா உள்ளே உள்ளது, அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ், வேற ஒன்றும் பெருசாலாம் கிடையாது. கிடையவே கிடையாது அப்படின்னா மட்டும்தான் தனித்தனியாக போடணும். வேறு கிடையவே கிடையாதுன்னா நோ பென் இஸ் ஹேட்,
அப்படின்னு கொடுத்துருவான். இதெல்லாம் லாஜிக்கே கிடையாது இல்லையா? பேனா எப்படியாச்சும் ஹேட்டாக இருக்குமா? பேனா ஹேட்டு கிடையாது தான். ஆனால் இந்த இடத்துல லாஜிக்கெலாம் பார்க்க முடியாது. ஏன்னா அடுத்த லைனை என்ன கொடுத்துருப்பாங்கன்னா சம் பென் இஸ் பால் அப்படி கொடுத்துருவான். ஸோ இப்போ பெண்ணு பாலாக மட்டும் இருக்குமா? இருக்குது அதில். ஆனால் இதெல்லாம் லாஜிக் பார்க்கக்கூடாது. லாஜிக்கல் வென் டயக்ராமில் அதனால தான் இதெல்லாம் வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப ரேர்னு சொல்கிறேன். சரிங்களா? இருந்தாலும் ஒரு கிளான்ஸ் பார்த்து வச்சுக்கணும், தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது இல்லையா? ஸோ இப்போ இந்த நோ பென் இஸ் ஹேட்னா எப்படி நீங்கள் இதுக்கு படம் வரைவீங்க? சம்முக்கு சொல்லிட்டேன், ஆளுக்கு சொல்லிட்டேன். நோ சொன்னது இல்லையா? இப்போ சொல்கிறேன் பாருங்க. நோ பென் இஸ் ஹேட்னா அப்படியே தனித்தனியாக போடுங்க, அவ்வளோதான். எந்த கனெக்டிவிட்டியும் இல்லாமல் தனியாக போட்டிங்கன்னா நோ பென் இஸ் ஹேட், அவ்வளோதான். தனித்தனியாக இருக்குல்ல. இப்போ இந்த சம் பென் இஸ் பால் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? சம் பென் இஸ் பால்னா இது நடுவில் போடக்கூடாது. ஏன்னா ஹேட்டுக்கும் பாலுக்கும் ஏதாச்சும் ரிலேஷன்ஷிப் கொடுத்துருக்காங்களா? கொஸ்டினில் கொடுக்கல. அப்போ என்ன பண்ணணும்னா இங்கே தனியாக இந்த பக்கம் போட்டுக்கோங்க, இல்லை கீழே போட்டுக்கோங்க, இப்படி போட்டுக்கோங்க. பால் சம் பென் இஸ் பால்னா இதை மட்டும் ரிலேட் பண்ணு. ஹேட்டை கொடுத்துருந்தா தான் நம்ம ரிலேட்டே பண்ணணும். ஹேட்டுக்கும் பெண்ணுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டான். பாலுக்கும் ஹேட்டுக்கும் கொஸ்டின்லேயே கொடுக்கல. எதுக்கு ரிலேஷன்ஷிப் கொடுத்துருக்குறாங்களோ அதை மட்டும்தான் எடுத்து எழுதணும். ஒருவேளை மூணாவதாக கொடுக்குறப்போ என்ன கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ஆல் ஹேட்ஸ் ஆர் பால். இப்படி மூணாவதாக ஹேட்டையும் பாலையும் ரிலேட் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் என்ன பண்ணணும்னா டயக்ராம் பண்ணணும். அப்போ இதுக்கு எப்படி போடுவீங்க? ஸோ என்ன பண்ணியிருக்கோம்? சம் பென் இஸ் பாலுக்கு வரைஞ்சிட்டோம். நோ பென் இஸ் ஹேட்டு, ஆல் ஹேட்ஸ் ஆர் பால். இப்படி போட்டு கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க? சம் பென் இஸ் பாலா? ஸோ இப்படி போட்டுக்கோங்க. சம் பென் இஸ் பால். ஹேட்டை தொடக்கூடாது, அவ்வளோதான். ஏன்னா நோ பென் இஸ் ஹேட்டுன்னு நான் தெளிவாக தானே கொடுத்துருக்கேன். அப்போ பெண்ணுக்கும் ஹேட்டுக்கும் டச்சே இருக்கக்கூடாது. ஆனால் பாலுக்கும் பெண்ணுக்கும் ரிலேஷன்ஷிப் இருக்குது, ஹேட்டுக்கும் பாலுக்கும் ரிலேஷன்ஷிப்ஸ் இருக்குது. அப்போ இப்படி தான் இதை போகணும், அவ்வளோதான். முடிஞ்சிருச்சு. சரிங்களா? இது லாஜிக்கல் வென் டயக்ராமில் இந்த மாதிரி கேட்கறதுக்கு கொஸ்டின் ரொம்ப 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 ரேர். லாஜிக்கல்னு வந்துட்டா ரொம்ப ரொம்ப ரேர், இந்த மாதிரி கேட்க மாட்டாங்க. ஸோ லாஜிக்காக இந்த மாதிரி உள்ளது தான் கேட்பாங்க. இது ஒரு தடவை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கான கொஸ்டின்ஸ் பார்த்தீங்க, மாடல் கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரிலேட்டட் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது இல்லாமல் நம்ம இன்ஸ்டியூட் நம்பர் நான் அதில் கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஏதாச்சும் டவுட்னா கால் பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.